யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. என் பேர் ஜெனிட்டா. கோழி பண்ணை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 6 வருஷமாக வளர்த்துட்ருக்கோம். வணக்கம், நான் தஞ்சாவூர் மாவட்டம் திருவே அருகிலுள்ள ராயம்பேட்டை கிராமத்தில் பேசுகிறேன். என் பேர் ஃபிலிப்ஸ். எங்கள் பண்ணை பேர் ஆலசன் காசிகா நாட்டுக்கோழி காடை பண்ணை. எங்கள் பண்ணை பேர் சிறுவிடை, நந்தனம், கின்னிக்கோழி குஞ்சு, கருங்குழி. இதில் இருக்கிறது வந்து சிறுவிடை முட்டை ரகம் கோழிகள் வந்து நந்தன ரகம் சார். இது வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரியில் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த நந்தன ரகம். இது வந்து நாட்டுக்கோழியை விட முட்டை விடும் திறமை வந்து அதிகமாக உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெரியும், அது அந்த நாட்டுக்கோழியை விட நல்லா கறியும் அதிகமாக இருக்கும். இது ஒரு 4 மாதத்துலேயே 4 மாதம் முடிஞ்சோடனே விற்க ஆரம்பிச்சிடலாம். அதை விட சீக்கிர காலத்துலேயே முட்டை விடக்கூடிய தன்மையும் உடையது. நல்லா ஒரு 10 மாதத்துலேயே நல்லா வெயிட்டும் அதிகமாகவும் ஆகிடும். இதுக்கும் நாட்டுக்கோழி தீவனம் அதே மாதிரி தான். நாட்டுக்கோழி தீவனம்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கம்பு, சோளம் இது மாதிரிலாம் போட்டு, கருவாடு எல்லாமே அது மாதிரி தான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி இது மாதிரி ஜீரக தண்ணி இது மாதிரி தான் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அது நிறைய பேர் கேட்பாங்க, இதனால் நீங்கள் எதுவும் இதுக்கு தனியாக எதுவும் வளர்க்குறதுக்கு முட்டை விடுறதுக்கு எதுவும் ஊசி போடுறீங்களான்னு. இதுக்கு எந்த வித ஊசியும் நாங்கள் போடுறதில்ல. இந்த ஜீரக தண்ணி, வெங்காயம் இது மாதிரிலாம் போட்டு கூட நாங்கள் வளர்த்துருக்கோம். ஆனால் வந்து இதுக்கு இந்த வளர்கிறதுக்காக வேண்டி, முட்டை விடுறதுக்காக வேண்டி எந்த ஊசியும் நாங்கள் போடுறதில்ல. நந்தனத்துக்கும் சிறுடைக்கும் என்ன வித்தியாசம்? இதை விட முட்டை வந்து திறன் அதிகமாக விடும். அது அதிகமாக அவ்வளோவா அடையில் உட்காராது. இது இப்போ ஒரு 10 நாள் முட்டை விடுதுன்னா ஒரு வாரத்துக்கு இப்படி வந்து அடையில் கிடக்கும். அது வந்து அதிகமாக அடையிலே நீங்கள் பார்க்க முடியாது. போந்தா கோழி மாதிரி வீட்டில் அப்படியே முட்டை திறன் உங்களுக்கு அதிகமாக கிடச்சிட்டே இருக்கும் வீட்டுக்கு. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் எதுவுமே வராது. கருங்குழி பார்க்கவே கருப்பாக தான் இருக்கும், தோலும் கருப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த கோழியை பார்த்தா டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு, நாட்டுக்கோழிக்கும் கருங்குழிக்கும். அந்த உள்ளதும் சிறுவிடை தான், அதுவும் முட்டைக்கு தான் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் முட்டை தீவனம்னு போடுவோம், கம்பெனி தீவனம். இல்லாட்டினா நாங்கள் வந்து இந்த கருவாடு, சோளம், கம்பு, புண்ணாக்கு இது மாதிரிலாம் அரைச்சே போட்டுருவோம். நிறைய நேரத்தில் அரைச்சே போட்டுருவோம். அசோலாலாம் போடுவோம். அசோலா போட்டாலும் நல்லா முட்டை திறன் இருக்க தான் செய்யும். இப்போ இன்றைக்கி காலையில் தீவனம் போட்டிருக்கோமா, சாயந்தரம் போல் இப்போ கொஞ்சம் அசோலாவும் சேர்த்த மாதிரியே தான் வைப்போம். தீவனம் கொஞ்சம் வச்சு இது அலசோலாவும் வச்சுருவோம். இதான் சிறுவிடை முட்டை. இது மாதிரி பாக்ஸு அல்லது ஒரு பானையில் வந்து எதுவும் இப்படி வச்சிட்டோம்னா அது வந்து முட்டையை உடைக்காமல் அதிலே ஏறி விட்டுரும். அடியில் வந்து இந்த தேங்காய் நாரை போட்டு அதில் அப்படி வச்சுருவோம். இல்லாட்டினா ஒரு மண்பானை இது மாதிரிலாம் வச்சுருவோம். அதுவே உள்ளார போய் அழகாக முட்டை விட்டுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அது முட்டை விட ஆரம்பித்தோன்னா திருப்பி ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு அம்மா ஊசி இது மாதிரிலாம் போட்டுருவோம், ராணிகெட்டு. அது ஊசி போடும் போது கொஞ்சம் பார்த்து போடணும். காலில் இல்லைன்னா கால் ஊசி போட தெரிஞ்சவங்க போடணும், இல்லைன்னா டாக்டர் அழைச்சிட்டு வந்து போடணும். சரியாக போடாட்டினா வாதம் மாதிரி பிடிச்சிக்கும். இதுக்கு வந்து ஜீரக தண்ணி இது மாதிரிலாம் வைப்போம். ஜீரக தண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இது மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் வெங்காயம், மஞ்சள்லாம் இது பண்ணி வெட்டி போடுவோம். வெங்காயம் இதுக்காண்டி எதுவும் தனியாக வாங்கியெல்லாம் இது பண்ணுறதில்ல. கடையில் இந்த மார்க்கெட்டில் அழுவி போனது இந்த வெங்காயம்லாம் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அது போடுவோம். அப்புறம் இந்த காய்கறி கடையில் இந்த வேஸ்டேஜு அதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் நறுக்கி இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடும். தீவன செலவும் கம்மியாகும். முட்டைக்கோஸ் தலை, கேரட் இது மாதிரிலாம் எடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அதை வந்து கொஞ்சம் நல்லா பொடிசாக நறுக்கி இதுக்கு போட்டுருவோம். வெயில் காலத்தில் சோத்துக்கத்தாழை அதை தான் வந்து இதில் தண்ணியில் நல்லா அலசி விட்டு வச்சுருவோம். அது கொஞ்சம் இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கும். ஒரு வேளை இதுக்கு அம்மா போட்டுச்சுன்னா வேப்பலை, மஞ்சள், கீழாநெல்லி இதெல்லாம் அரைச்சி, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி உள்ளுக்கு கொடுத்துருவோம். விளக்கெண்ணெயை அதோட சேர்த்து கலந்து வெளியில் தடவி விட்டுருவோம். அப்படியே பட்டு போயிடும். இதில் வந்து கின்னிக்கோழி இருக்குது சார். கின்னிக்கோழி, வான்கோழி, அப்புறம் நந்தனம், ஒரிஜினல் சிறுவிடை எல்லாமே கலந்துருக்கு சார். கின்னிக்கோழி இதில் வளர்க்குறனால இந்த பூச்சிப்பட்டு எங்களுக்கு எதுவும் வராமல் இருக்குது. இப்போ பண்ணனா மெயினாக ஒருத்தவங்க புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கின்னிக்கோழி வச்சா நல்லது. இந்த பாம்பு இந்த சத்தத்துக்கு எந்த பூச்சிப்பட்டும் வராமல் இருக்கும். கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு வந்து ஜீரக தண்ணி இது மாதிரிலாம் போட்டு வச்சுருவோம் சார். கொஞ்சம் வெயில் காலத்தில் ஜீரக தண்ணி இல்லாட்டா சோத்துக்கத்தாழையை அதை அந்த உள்ளே அந்த பிச்சு விட்டு நல்லா அதில் வச்சுருவோம். அதை நல்லா அலசி விட்டு
அந்த தண்ணியை குடிக்கிறதுனால கொஞ்சம் வெயில் காலத்தில் இந்த அம்மை போடுறது இது மாதிரிலாம் இருக்காது. அப்புறம் வேப்பலை பப்பாளி கொஞ்சம் வேப்பலை பப்பாளி இதெல்லாம் கொஞ்சம் முருங்கை இலைலாம் கட்டி விட்டு வச்சுருவோம் சார். இப்படி இந்த கயத்தில் விட்டு தொங்க விட்டு கட்டி விட்டு வச்சுருவோம். கட்டி விட்டு வைக்கிறதுனால அது கொத்தி கொத்தி கொஞ்சம் நல்லா தின்னுடும். முருங்கையில் பசலைக்கீரை எல்லாமே போடுவோம் சார். அசோலாலாம் போடுறதுனால தீவன செலவு நல்லாவே குறையும். தீவனம் வந்து இப்படி அதை தீவனம் கலந்தும் போட்டுருவோம். காலையில் இப்போ இந்த இலதலையெல்லாம் கொடுத்தோம்னா சாயந்தரம் கொஞ்சம் தீவனம் கொடுப்போம். இல்லைன்னா காலையில் தீவனம் கொஞ்சம் கொடுத்தோம்னா சாயந்தரம் இந்த மற்றபடி கொஞ்சம் தீவனமும் இந்த கொஞ்சம் இந்த பசு கீரை இது மாதிரிலாம் போட்டுருவோம். கருங்குழி பார்க்கவே கருப்பாக தான் இருக்கும், தோலும் கருப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த கோழியை பார்த்தா டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு, நாட்டுக்கோழிக்கும் கருங்குழிக்கும். இதில் வந்து 4-5 நாள் கோழி குஞ்சு வரைக்கும் இருக்குது. இதில் இப்போ 20 நாள் 25 நாள் கோழி குஞ்சு இருக்குது. இது நாட்டுக்கோழி குஞ்சு தான். நாட்டுக்கோழி குஞ்சு நந்தனம், அப்புறம் வான்கோழி குஞ்சு இருக்குது. இது வந்து நந்தனம், இது வந்து சிறுவிடை குஞ்சு கோழி குஞ்சு வந்து சிறுவிடை கோழி குஞ்சு இருக்குது. இது வந்து நந்தனம், இந்த யூனிவர்சிட்டியில் தயாரித்தது. இது வந்து முட்டை அதிகமாக சாதாரண நாட்டுக்கோழியை விட முட்டை திறன் அதிகமாக விடும், கறியும் அதிகமாக வெயிட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி தான் இது. நாட்டுக்கோழி இது ஒரு வகை. ஆமாம். இதுக்கு நீங்கள் என்ன மாதிரி தீவனம்லாம் கொடுக்குறீங்க? இதுக்கு வந்து கம்பு, சோளம், கடலப்புண்ணாக்கு, இந்த இதெல்லாம் கோதுமை தவிட எல்லாமே கலந்து அரைச்சி போட்டுருவோம். அப்புறம் கருவாடெலாம் நுணுக்கி போடுவோம். அந்த வான்கோழியை வந்து இந்த கோழியோட சேர்த்து விடும் போது கொஞ்சம் நல்லா தீவனம்லாம் எடுத்துக்கும். இதுவே வீட்டில் வளர்க்குறதுக்கு வான்கோழிக்கு வந்து வாயில் மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க, வாயை திறந்து வச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ கோழியோடலாம் விடுறதுனால கொஞ்சம் நல்லா தீவனம் தின்னு நல்லாயிருக்கும். இது வந்து இதுக்கு 3 மருந்துமே போட்டுருவோம். இதில் இப்போ 2 மருந்து போட்டு விட்ருக்கோம், இன்னும் 1 மருந்து போடல. இப்போ இன்றைக்கி போடணும். இது ஒரு மாதிரி தூங்குன மாதிரி நிற்கிது பாருங்கள். இந்த லசோட்டா, ஜார்ஜியோ, எஃப்டைன் இது 3த்தையும் கொடுத்தோம்னா கொஞ்சம் இந்த தூங்குற பிரச்சனை, வெள்ளை கழிச்சல் பிரச்சனை இது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதுக்காண்டி 7ஆம் நாள் 14ஆம் நாள் 26ஆம் நாள் இது மாதிரிலாம் கொடுத்துருவோம். தடுப்பு மருந்து இது மாதிரி கொடுக்கும் போது மற்ற கோழி இப்போ வெளியே கோழியோடு அதை சேர்த்து விட்டா தான் அதுலேருந்து தான் சீக்கு வரும். இப்போ நாங்கள் இதிலே தடுப்பு மருந்து 3த்தையும் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு சீக்கும் வராது. அப்புறம் இந்த வாதம்லாம் வரும்னு சொல்லுவாங்க. வாதம் வந்த கோழி அப்புறம்னு சொல்லிட்டு சில பேர் அது வாதத்தோடய இருக்குது, சரியாக மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வாதம் வந்துச்சுன்னா ஒரு 2 நாளைக்கு இது மாதிரி கட்டி விட்ருவோம். 2 காலை கட்டி விட்டு ஒரு நாள் போட்டு விட்ருவோம், 2 நாள் போட்டு விட்ருவோம். இப்போ நாட்டுக்கோழி குஞ்சு வளர்க்குறப்ப அதில் வந்து கோழி குஞ்சு பராமரிப்பில் உங்கள் அட்வைஸ் என்ன சொல்லுங்கள்? அதில் கொஞ்சம் நம்ம வந்து இப்போ வீட்டில் வளர்க்குறவங்களால வந்து இப்போ ஒரு 10 குஞ்சு வச்சுருப்பாங்க. நாட்டுக்கோழி தாய்க்கோழியோட குஞ்சு வச்சுருக்கும் போது அதுக்கு வந்து மருந்து இது மாதிரிலாம் வந்து இப்போ 3 வேக்சின் மருந்து போட முடியாதவங்க ஜீரக தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஜீரக தண்ணி அது மாதிரி வச்சாங்கன்னா கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா பால் பவுட்ரு இருக்குல்ல, அது ஒரு நாள் குஞ்சுக்கு பால் பவுட்ரு கலந்து தண்ணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கோழிக்கு தெம்பாக இருக்கும். இல்லைன்னா பால் பவுட்ரு, இந்த குளுக்கோஸு அதை வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு நாள் குஞ்சு பொறிச்ச அன்றைக்கி அடுத்த நாள் இப்படிலாம் தண்ணியில் கலந்து வச்சாங்கன்னா அது கொஞ்சம் தெம்பு தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஜீரக தண்ணியெலாம் வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. இதுக்கெல்லாம் இப்போ அந்த ப்ரூடிங்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததை இதில் விட்டுருவோம் சார். இது வந்து இப்போ 2 மாதம் இது. அதுக்கப்புறம் அதுலேருந்து இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வந்து இப்போ 3.5 மாதம் குஞ்சாக இருக்குது, 3.5 மாதம். அதுக்கப்புறம் இதெல்லாம் முட்டை விடுற பக்குவத்தில் 5 மாதம் இப்படி போல் இருக்குது. ஏன் பிரித்து வைக்கிறீங்க? இது பிரித்து வைக்காட்டினா இப்போ இதையும் விட்டோம்னா கொத்திக்கும். அதனால அது பேட்ச் வச்சு அப்படியே பிரித்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த ரூமை மாற்றுறோன்னா இந்த நாரெல்லாம் எடுத்தோன்னா வேறு கோழி விடுறதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் இந்த மருந்து வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி நல்லா கழுவி விட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் மறு பேட்ச் எடுத்து விடுவோம். ஏன்னா ஒரு இதில் உள்ள சீக்கம் அடுத்ததுக்கு போகாமல் இருக்கிறதுக்காண்டி அது மாதிரி பண்ணுவோம். இந்த தண்ணி டப்பு வந்து இதுக்கு சீக்கு வராமல் இருக்கிறதுக்கு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா சோப் போட்டு நல்லா கழுவி தண்ணி வச்சுருவோம். கோழி குஞ்சு, காடை குஞ்சு, அப்புறம் சிறுவிடை, நந்தனம், கருங்கோழி, கிண்ணி கோழி இது மாதிரி கோழியெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா வீட்டில் வளர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது கறியும் இப்போ கூட இருக்கும். புதுசாக வந்து ஒரு கோழி பண்ண வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் அட்வைஸ் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வைக்கிறவங்க கொஞ்சம் நிறையா பெரிய அளவில் வைக்காமல் ஒரு 4 கோழி, ஒரு 4 பொட்டைக்கு ஒரு சேவை அப்படின்னு கூட வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக இது பண்ணலாம். ஒரு சின்ன கூண்டில் அது மாதிரி வளர்த்துட்டு அது விற்பனை வாய்ப்பு நல்லாவே இருக்குது சார். நல்லாவே வந்து கேட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்துலேயே கறி கடை வச்சுருக்கோம்.
கறிக்கடை வச்சுட்டு நாங்களே வீட்டில் வாட்டுற மாதிரி மஞ்சள்லாம் போட்டு நல்லா போட்டு வாட்டி தான் வெட்டி கொடுக்குறோம்.